Hi guys, welcome to my channel. I am Prabu. ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக டைட் ஆகிடுச்சு. ஸோ இது லூஸ் ஆகும், இதில் டைட் பண்ணிக்கலாம், லூஸ் பண்ணிக்கலாம். இது பெரிய நட்டு. இன்னொன்று பார்த்திங்கன்னா இந்த மாதிரி சின்ன நட்டும் இதில் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இந்த மாதிரி சின்ன நட்டு, போல்ட் நட்டும் இதை வந்து யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது அடுத்தது இந்த மாதிரி பாக்ஸ் இருக்குது பார்த்திங்களா, அந்த மாதிரி பாக்ஸும் நம்ம வந்து அவசர பில் அதிகமாக நமக்கு பாக்ஸ்லாம் வரும். ஸோ இந்த மாதிரி பாக்ஸும் நம்ம வந்து இந்த சைடில் இது பாக்ஸ் ஓப்பனர், லெட்டர் ஓப்பனர்னு சொல்லுவாங்க. அது வந்து இந்த மாதிரி பாக்ஸு நம்ம ஓப்பன் பண்ணுறதுக்கு இது யூஸ் ஆகுது. அப்புறமேட்டு பார்த்திங்க அப்படின்னா இன்னொன்று என்ன அப்படின்னா, இது வந்து செல்ஃபோன் ஸ்டாண்டு. இந்த சைடு இப்போ நம்மளோட ஏடிஎம் கார்டு ஏதாவது கார்டை வந்து இதில் இன்ஜெக்ட் பண்ணிக்கணும் இந்த ஹோலில்.
இன்ஜெக்ட் பண்ணிட்டோம்னா இது வந்து ஒரு ஃபோன் ஸ்டாண்டாகவும் நமக்கு ஒர்க் ஆகும். ஒரு ஃபோன் ஸ்டாண்டாக வச்சு நம்ம ஃபுல்லாக அந்த இது வந்து நம்ம பார்த்துக்கலாம். ஃபோன் ஸ்டாண்டாக ஒர்க் ஆகும். இது ஒரு பர்பஸ்ஸு. இதுக்கு மேலே அப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த ஹோல் இருக்குது பார்த்திங்களா, இந்த ஹோல் பார்த்திங்க அப்படின்னா இந்த மாதிரி நம்மளோட கேன் ஓப்பனர். இந்த மாதிரி நம்ம கேன் ஓப்பன் பண்ணிக்கலாம். கேன் ஓப்பன் பண்ணி இப்படி சூப்பராக குடிச்சிக்கலாம். செம்மையாக இருக்குது. என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இந்த போல்ட் நட் பார்த்தாச்சு, நம்ம ஸ்டாண்ட் பார்த்தாச்சு. இது வந்து கேன் ஓப்பன். அப்புறம் இந்த சைடு பார்த்திங்கன்னா ஸ்க்ரூ ட்ரைவர் இருக்குது. இதுலேயும் ஸ்க்ரூ ட்ரைவராகவும் இந்த சைடும் ஸ்க்ரூ ட்ரைவராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ என்னென்னு பார்த்திங்க அப்படின்னா இதை வந்து இந்த மாதிரி கேன் ஓப்பனராகவும் யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அந்த மாதிரி இருக்குது. ஸோ இந்த மாதிரி இதை வந்து 18 வகையாக யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இதோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ நீங்கள் வேணால் போய் வாங்கி பாருங்கள். நல்லா இருந்துச்சுங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா ஸோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். லவ் யூ டு ஆல்.